அடுத்த பாடல், அந்த பாடலை பற்றி சொல்கிறதுக்கு முன்னால் அந்த பாட வரப்போகிறவரை பற்றி ஒருத்தர் ட்ரம்பட் வச்சுட்டு அடிச்சுட்டு இருக்காரு, பாட்டு பாடிட்டு இருக்காங்க. நடுவில் ஒரு ஃபோன் வருது, அது இப்படி வச்சுக்கிட்டே ஒரு பாட்டுக்கு அடிக்கிறாரு. அது கொஞ்சம் பொறுத்து பார்த்தோன்னாக்கா மறுபடியும் இல்லை அங்கேருந்து எதிரி குடிச்சு ஃபோன் எடுத்துகிட்டு வந்து தபலாக்கார்ட்ட வந்து பார் 1 பார் 2 பார் 3 பார்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சரி, இவர் என்ன தான் பண்ண போகிறாருன்னு கடைசியில் பார்த்தானாக்கா மைக்கை எடுத்துகிட்டு பாட வர ஆரம்பிச்சிட்டார். அப்படி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குழுவில் ஒரு சகலகலா வல்லபனாக நான் பார்க்கிறது, இந்த குழுவை இந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக எடுத்து கொண்டு போவர் திரு ஆனந்த் அவர்கள். அவர் நான் தேடும் சிவந்தி பூவிது என்ற பாடலை திருமதி சங்கீதா அவர்களுடன் பாட இருக்கிறார். ரொம்ப பில்டப் பண்ணிட்டீங்க. என்னுடைய ஷோஸ்லாம் நான் நிறைய பாட்டு பாடுவேன். பட் வெங்கட் சார் ஷோவில் வந்து நிறைய அருமையான ஓல்டு சாங்ஸில் வந்து சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இப்போ இருக்கிறதில்ல. காரணம் என்னென்னா அந்த காலகட்டத்தில் 60s 70s தான் நிறைய யூஸ் பண்ணாங்க நான் வாசிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஸோ இவருடைய ஷோஸில் வந்து அந்த மாதிரி நிறைய பாட்டு இப்போ நீங்களே இப்போ கேட்டிருக்கீங்க. இப்போ வர பாட்டுகளில் என்ன லிரிக்ஸ் வருதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது. இப்போ முத்துக்குள்ள கண்ணுன்னா தித்தி போதோ கண்ணம்னு ஓட்டவங்களுக்கு சொல்ல முடியும். மற்ற பாட்டில் என்ன வார்த்தை வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ எல்லா பாட்டும் நான் அப்படி சொல்ல, சில பாடல்கள்லாம் அப்படி தான் வருது. அதனால் எனக்கு வந்து அவருடைய ஷோஸில் மாத்திரம் நான் வாசிக்கிறேன் தலைவரை, நீங்கள் பாடுங்க நான் வாசிக்கிறேன், ஏதாவது 1 or 2 சாங்ஸ் மாத்திரம் பாடுறேன் அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னார். அவருக்காக தான் இந்த பாடல். தேங்க்யூ வெரி மச் ஃபார் இங்கே வந்திருக்கும் அனைவருக்காகவும் இந்த பாடலை பாடுகிறோம். நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூயிது வாசம் போவோம் இனி காதல் தேசம். பூயிது வாசம் போவோம் இனி காதல் தேசம். நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவ குயில் தவிக்கிறதே. பொன்மானே என் யோகம்தான் என் தேவி. உன் விழி ஓடையில் நான் கலந்தேன், உன் கனி விழும் என்ன தவம் கிடந்தேன். நான் தேடும் ஒரு நாள் பார்த்து
வானத்தை எந்த விரல் தொடுமோ என்றைக்கு அந்த சுகம் வருமோ தள்ளாடும் தென்மேகம் நான் என்னாலும் உன் வானம் நான் மலர் கூடிட ஏன் தவித்தேன் என் விரல் நகங்களை தினம் இழந்தேன் தாலாட்டு பாடாமல் தூங்காது என் கிள்ளை நான் பாட